ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டா எல்லாருக்குமே சொல்லிட்டு நாங்க போன இடம் தான் கேளம்பாக்கத்துல இருக்க ஐ லவ் மேங்கோ ஷாப். ஃபர்ஸ்ட் கேரட் ஜூஸ் குடிச்சேன், டேஸ்ட் ஆவரேஜா இருந்தது. அப்புறம் போமோகிரானேட் ஜூஸ் குடிச்சேன், சீரியஸாவே டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது. பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஸ்வீட் லெமன் ஜூஸ் குடிச்சேன், ஐஸ் கியூப் சுகர் கம்மியா போட சொன்னா நாங்க எதிர்பார்த்த மாதிரி டேஸ்ட் இருந்துச்சு. லாஸ்டா ஏபிசி ஜூஸ் குடிச்சேன். ஏபிசில ஆப்பிள் பீட்ரூட் கேரட் மூணுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுல ஆப்பிள் கேரட்டை விட பீட்ரூட் டேஸ்ட் தான் அதிகமா இருந்தது. எதனாலன்னு கேட்டேன், பீட்ரூட் டேஸ்ட் லைட்டா மிக்ஸ் பண்ணியிருந்தாலும் அதிகமா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. பர்சனலா எனக்கு பிடிக்கல, ஆனா ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு என்னோட ஃபேவரட்டான பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டேன், டேஸ்ட் சூப்பரா இருந்தது. அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் டொமேட்டோ சாஸ் அண்ட் மைனஸ்ல டிப் பண்ணி சாப்பிட்டேன், டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது. எல்லாமே சாப்பிட்டு ரிலாக்ஸா உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள மச்சான் அண்ணனும் நான் தான் பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டு பே பண்ண ஆரம்பிச்சாங்க. மச்சான் கையில இருந்து காசு எடுத்து கொடுக்க கடைக்கார அண்ணன் கிட்ட பிரதர் என்ன பண்ணாங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. ஸ்டே டியூன்ட்.